வணக்கம், வந்தனம், நமஸ்காரம் நண்பர்களே. இப்போ பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா ரீடிங் அண்ட் ரைட்டிங் அது எவ்வளவுக்கு இம்பார்ட்டன்ட் சொல்லி நான் ஏற்கனவே ஒரு வீடியோ பண்ணியிருந்தேன். அதுலேயே நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்த மாதிரி இதில் நம்ம என்ன பார்க்குறோம் அப்படின்னா என்னென்ன ப்ரொனன்சியேஷன்ஸ் டிஃப்ரென்ஸ் இருக்குது, தமிழுக்கும் இங்கிலீஷ்க்கும் இடையில் என்னென்ன டிஃப்ரென்ஸ் இருக்குது, அதை நம்ம எப்படி ஹேண்டில் பண்ணலாம், அதுக்கு என்னென்ன எக்ஸாம்பிள்ஸ்லாம் இருக்குது அப்படிங்கிறத சொல்லி இந்த வீடியோ நம்ம பண்ணுறோம். இது பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா கண்டிப்பாக நல்லா படிக்கிற பையனாக இருப்பாங்க, ஓரலில் நல்லா பெர்ஃபார்ம் பண்ணுவாங்க, இன்டெலிஜென்டான பையனாக இருப்பாங்க, அவங்களோட திங்கிங் பேட்டர்ன் எல்லாமே சூப்பராக இருக்கும். ஆனால் அவங்களால வாசிக்க முடியல, எழுத முடியலன்னா அவங்களுக்குள்ள ஐடியாவை அவங்களால எப்படி எக்ஸ்ப்ரெஸ் பண்ண முடியும்? ஸோ இந்த மாதிரி இருக்கிற ஸ்டூடெண்ட்ஸுக்கு இந்த வீடியோ ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக வீடியோவை பார்க்கலாம், வாங்க போகலாம். இதில் நம்ம என்னெல்லாம் பார்க்க போகிறோம் அப்படின்னா ஃபஸ்ட்டு பா அப்படிங்கிற தமிழ் லெட்டர் இருக்குது இல்லையா, அதே மாதிரி கா இருக்குது, சா இருக்குது. இதுக்கெல்லாம் பேஸ் சவுண்ட் எப்படி இருக்கும், ஏ சவுண்ட் எப்படி இருக்கும், எப்படி இங்கிலீஷில் இதெல்லாம் யூஸ் பண்ணப்படுது, பயன்படுத்தப்படுது அப்படிங்கிறது நம்ம பார்க்க போகிறோம். ஸோ ஃபஸ்ட்டு கா கா அப்படிங்கிறது நம்ம நார்மலாக அதிகமாக யூஸ் பண்ணுற வார்த்தையும் கூட, எழுத்தும் கூட. அதில் பார்க்கும்போது அதுக்கு பேஸ் சவுண்ட் கா அப்படிங்கிறது. இதுக்கு நம்ம தமிழில் கூட ஒரு அதிகமாக சொல்கிறது கணேஷ் அப்படிங்கிற நேம் நம்ம யூஸ் பண்ணுவோம். அதுக்கு கா அப்படின்னு சொல்லுவோம். காக்கும் காக்கும் டிஃப்ரென்ஸ் இருக்குது, அந்த இதில் ஒரு பேஸ் சவுண்ட் இருக்குது இல்லையா. ஸோ கணேஷ், கா. இது இங்கிலீஷ்லேயே ஒரு சில வேர்ட்ஸ் சொல்லணும் அப்படின்னா கன், கேன். ஸோ இதுலலாம் பார்த்திங்கன்னா அந்த காவுடைய பேஸ் சவுண்ட் கா அப்படிங்கிறத நம்ம யூஸ் பண்ணுறோம். அதே மாதிரியே காக்கு ஏர் சவுண்டும் இருக்குது. அது என்ன ஏர் சவுண்ட் அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா ஹா அப்படிங்கிறது, ஹச், ஹா. ஸோ இதுக்கு ஹால்ஸ், ஹால்ஸ் அப்படிங்கிற கேண்டி நம்ம பார்த்துருப்போம், தொண்டைக்கு இதமாக இருக்கும்னு சொல்லி அதை அதிகமாக பயன்படுத்துவாங்க. அது ஸோ அதுக்கு ஹா அப்படிங்கிறது. எக்ஸாம் ஹால், அந்த இடத்துலையும் ஹா யூஸ் பண்ணுறோம் இல்லையா. ஸோ இது கா அதுக்குரிய ஏ சவுண்ட் ஹா அப்படிங்கிறது. சரி, வாங்க அடுத்த லெட்டர் போகலாம். சா. சாக்கு நம்ம என்னெல்லாம் இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா சா அப்படின்னு சொல்லி அழுத்தி சொல்லும்போது அதுக்கு சிஹெச்ங்கிற இதை யூஸ் பண்ணுறோம். அதே மாதிரி சா அப்படிங்கிறத வடமொழி எழுத்து மாதிரி சா அப்படின்னு சொல்லி சொன்னோம் அப்படின்னா அதுக்கு எஸ் அப்படிங்கிறது யூஸ் பண்ணுறோம். அதையே இன்னும் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக சொல்லி ஷா அப்படின்னு சொல்லி வார்த்தை இருக்கு, ஒரு வடமொழி இருக்கு. அந்த வடமொழி எழுத்துக்கு எஸ்ஹெச் அப்படிங்கிற சவுண்டு, ஷா அப்படிங்கிற சவுண்டுக்கு எஸ்ஹெச் அப்படிங்கிறத நம்ம யூஸ் பண்ணுறோம். அதே மாதிரி இதில் இன்னொன்று என்ன அப்படின்னா ஜா அப்படிங்கிறதும் இருக்குது. ஸோ ஜா அப்படிங்கிறதுக்கு ஜே யூஸ் பண்ணுறோம். ஸோ ஜா அப்படிங்கிறது சம்வாட் பேஸ் சவுண்ட். ஸோ இதுக்கு நம்ம ஜே யூஸ் பண்ணுறோம். இதுவுமே ஒரு வடமொழி தான். ஜா அப்படிங்கிறது ஒரு வடமொழியில் உள்ள ஒரு சவுண்டு தான். சரிங்களா. ஸோ அடுத்து நம்ம பார்க்க போகிறது பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா பா அப்படிங்கிறது. ஸோ பா அப்படிங்கிறதுக்கு நம்ம யூஸ்வலாக பிஏ, பா, அதாவது ஓக்கடுத்து வர பி அது யூஸ் பண்ணுவோம். அதே இது பேஸ் சவுண்ட் வரும்போது பா, பால் அப்படின்னு சொல்லி சொல்லும்போது என்ன யூஸ் பண்ணுறோம், பி யூஸ் பண்ணுறோம். ஏக்கு அடுத்து வர்ற பி யூஸ் பண்ணுறோம், பேஸ் சவுண்ட் யூஸ் பண்ணுறோம். இப்போ நான் சொன்ன வேர்டு பேஸ் அப்படிங்கிறது கூட பியில் தான் ஸ்டார்ட் ஆகும். ஸோ பேஸ், பே அப்படிங்கிற சவுண்ட். அதே பார்த்தீங்க அப்படின்னா நம்ம நார்மலாக யூஸ் பண்ணுறப்போ என்ன சொல்கிறோம், பென். அதை கொஞ்சம் பென் அப்படின்னு சொல்லும்போது ஓபி, அந்த பி நம்ம யூஸ் பண்ணுறோம். அதே இது பேஸ் சவுண்டாக சொல்லும்போது ஏபி, அந்த பி யூஸ் பண்ணுறோம். இதுலேயும் ஏர் சவுண்ட் அது என்ன, எஃப் அப்படிங்கிற லெட்டர். இதுக்கு நம்ம என்ன சவுண்ட் கொடுக்குறோம், இஃப். இஃப் அதாவது இப்போட ஏர் சவுண்ட் நம்ம கொடுக்குறோம், பாவோட ஏர் சவுண்ட் நம்ம கொடுக்குறோம். ஃபேன், ஃபவுண்டன். ஸோ இதெல்லாம் அந்த ஏர் சவுண்ட் கிடைக்குது. இதுதான். இது போக நம்ம தெரிஞ்சுக்கிட வேண்டியது என்ன அப்படின்னா இந்த எஃப் அப்படிங்கிறது ஈக்குவலண்டா இன்னொரு காம்பினேஷன் இருக்குது. ஃபார் எக்ஸாம்பிள் ஃபோன் அப்படிங்கிற வார்த்தையை எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா இட் ஸ்டார்ட்ஸ் வித் பிஹெச் அப்படிங்கிறது. ஸோ பிஹெச் அப்படிங்கிறது எஃப் உள்ள சவுண்ட் கொடுக்குது அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். சம்டைம்ஸ் ஈவன் அட் த எண்ட் ஆஃப் த வேர்டு கூட இது பிஹெச் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது, ஈவன் மிடில் கூட வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஃபிசிக்ஸில் நம்ம இனிஷியலாக பார்க்குறோம், பேராகிராஃப் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது பிஹெச்ங்கிறது கடைசியில் இருக்குது. ஸோ இது மாதிரி நிறைய இடங்களில் அது வர்றதுக்கான சான்சஸ் இருக்குது. ஸோ பிஹெச்சும் எஃப்க்கு ஈக்குவலண்டாக, அதாவது இப்போட ஏ சவுண்டான அப்படிங்கிறதுக்காக யூஸ் பண்ணப்படுது அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். சரிங்களா. சரி, இது போக தமிழில் உள்ள ஒரு சில எழுத்துக்கு 2-3 காம்பினேஷன் சேர்த்து தான் நம்மளால இங்கிலீஷில் சொல்ல முடியுது. அப்படிப்பட்ட ஒரு சில வார்த்தைகளை பற்றி பார்க்கலாமா. ஈஞ்ச் அப்படிங்கிற எழுத்தை எடுத்துக்கோங்க. ஈஞ்ச் அப்படிங்கிறதுக்கு நம்ம இங்கிலீஷில் எழுதும்போது என், சி, ஹெச் அப்படிங்கிற 3 எழுத்தையும் சேர்த்து தான் ஈஞ்ச் அப்படிங்கிற சவுண்டை கொண்டு வரோம். ஃபார் எக்ஸாம்பிள் மஞ்ச் அப்படிங்கிறப்போ MUNCH
சிஹெச் அப்படிங்கிறத நம்ம யூஸ் பண்ணுறோம். ஸோ இது மாதிரி இஞ்ச் அப்படிங்கிற சவுண்டுக்கு டோட்டலாக 3 லெட்டர்ஸ் யூஸ் பண்ணி நம்ம கொண்டு வரோம். அதே மாதிரி இந்த அப்படிங்கிற சவுண்டு, இந்த அப்படிங்கிறது NTH அப்படிங்கிறத சேர்த்து 3 எழுத்தை சேர்த்து தான் நம்ம இந்த அப்படிங்கிற சவுண்டு கொண்டு வரோம். அதே மாதிரி நம்ம இத்து, அதுக்கும் பேஸ் சவுண்ட் இருக்குது. இத்துக்குள்ள பேஸ் சவுண்ட் வந்து இத்து அப்படிங்கிறது. இத்துக்கு வந்து டிஹெச் யூஸ் பண்ணுறோம், அதோட பேஸ் சவுண்ட் இத்துக்கு வந்து டிஹெச் யூஸ் பண்ணுறோம். சரி, இத்துக்கு என்ன எக்ஸாம்பிள் இருக்கு? ஃபோர்த், தேர்ட், இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த இத்துக்குள்ள சவுண்ட் டிஹெச் அப்படிங்கிற சவுண்ட் வந்து நம்ம கொண்டு வந்திருக்கோம். அதே மாதிரியே டிஹெச் சவுண்ட் எதுலலாம் வருது அப்படின்னு பார்க்கும்போது தால் அப்படிங்கிறது டிஹெச்ஏஎல். ஸோ தால் அப்படிங்கிற வார்த்தை சொல்கிறோம். இதே மாதிரி நிறைய இடங்கள்ல இந்த டிஹெச் அப்படிங்கிற அந்த பேஸ் சவுண்டை கொண்டு வர்ற மாதிரி அமைஞ்சிருக்கு. சரிங்களா? சரி, அதுக்கடுத்து இதில் இன்னும் நம்ம தெரிஞ்சுக்கிட வேண்டியது ஒரு இது அடிஷ்னலாக சொல்லலாம்னு நினைக்கிறேன். இந்த டிஎல்இ டிஎல்இ அப்படிங்கிறது, டர்ட்டில் அப்படிங்கிற வேர்டு எடுத்துக்கிட்டிங்கன்னா டிஎல்இ அப்படிங்கிறதோட முடியுது. இது வந்து நிறைய இடங்களில் நம்ம யூஸ் பண்ணுறோம். இது வந்து டாவுடைய சவுண்டு, அதோட பேஸ் சவுண்ட் தான் டிஎல்இ அப்படிங்கிறது, டா அப்படிங்கிறது சவுண்டு. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா டர்ட்டிலுக்கு வந்து டிஎல்இல முடியுது. அதே மாதிரியே அதோடைய பேஸ் சவுண்ட் மாதிரி பண்டில் அப்படின்னு சொல்லி வேர்டு எடுத்துக்கிட்டிங்கன்னா டிஎல்இல முடியும். ஸோ இது வந்து நிறைய இடங்கள்ல வரக்கூடிய ஒரு காம்பினேஷன் ஆஃப். சரி, இந்த வீடியோ உங்களுக்கு உண்மையிலே யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி உண்மையிலேயே நல்லா படிக்கிற பையங்க, நல்ல ஒரு திங்கிங் கெப்பாசிட்டி இருக்குது, அண்டர்ஸ்டாண்டிங் கெப்பாசிட்டி இருக்குது. பட் அவங்களால வாசிக்க முடியல, எழுத முடியல அப்படிங்கிறவங்களுக்கு இந்த வீடியோ கண்டிப்பாக சப்போர்ட்டிவாக இருக்கும். கண்டிப்பாக இதை அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தொடர்ந்து உங்களுடைய சப்போர்ட்டை எதிர்பார்க்குறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கிறேன்.